ஓடி ஆடுற குழந்தைங்க அவங்களோட எனர்ஜிக்கு ஈக்குவலாக ஹெல்த்தியாக எதுவும் சாப்பிட மாட்றாங்கன்னு கவலைப்படுறீங்களா? ஒரு சூப்பரான எனர்ஜி ட்ரிங்க் வீட்லேயே ஹெல்த்தியாக எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 1.5 கப் அளவு பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா காஞ்சி கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதில் ஒரு கேரட்டை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பால் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுற வரைக்கும் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் நட்ஸ் ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற நட்ஸ் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் டேட்ஸும் இதில் சேர்த்துருக்கேன் ஸ்வீட்னஸ்க்காக. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஏன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கேரட் திப்பி திப்பியாக இருந்ததுன்னா அதை குடிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. நல்லா விழுத அரைச்சதுக்கப்புறம் நம்ம கேரட் ஊற வச்சுருந்த பாலையும் சேர்த்து அரைச்சிட்டு ஸ்வீட்னஸ்க்கு நான் கொஞ்சம் ஹனி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. ஃபைனலாக நான் கொஞ்சம் பிஸ்தாவும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.